ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் இனிய இல்லம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கடப்பா. இது இட்லிக்கும் தோசைக்கும் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த கடப்பா வந்து கும்பகோணத்தில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இந்த குழம்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு இட்லி நீங்கள் கூடவே சாப்பிடுவீங்க. என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பட்டை 2 கிராம்பு தாளிச்சுக்கோங்க. நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டை வந்து தட்டி சேர்க்கக்கூடாது, முழுசாக தான் சேர்க்கணும். இட்லி தோசைக்கு முழுசாக தான் சேர்க்கணும். தட்டி சேர்த்தா அதோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி செய்யும் போது பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது குக்கரில் விசில் வைக்கிறனால ரொம்பவும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் 4 பேர் செய்கிற அளவுக்கு செஞ்சுருக்கேன். ஒரு 50 கிராம் பைத்தம்பருப்பு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், இது ரொம்ப காரமாக இருக்கனால 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு 4-5 விசில் வேகுங்க. பூ மாதிரி வேகணும், ரொம்பவும் வேக விட்டக்கூடாது. இப்போ ஒரு அரை கைப்பிடி தேங்காய் எடுத்துருக்கேன். அதில் ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் கசகசா. நான் சின்ன ஸ்பூனாக இருக்கனால 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பைத்தம்பருப்பு வெந்துடுச்சு. இப்போ அரைச்ச அந்த விழுதை சேர்த்து ஒரு கொதிக்க விடுங்க. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கொதிக்க விட்டால் போதும். இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. சோம்பை கடைசியாக தாளித்தாதான் அந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.